வாரணாசி தொடர் குண்டுவெடிப்பில் முக்கிய குற்றவாளியான வலியுல்லா கானுக்கு தூக்கு தண்டனை விதித்து காசியாபாத் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் கடந்த 2006ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் 28 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்து பல்கலைக்கழகம், அதன் அருகேயுள்ள அனுமன் கோவில், தொடர்வண்டி நிலையம் ஆகிய இடங்களில் குண்டுகள் வெடித்தன. இதற்கு மூளையாக செயல்பட்டதாக ஹர்கத் உல் ஜகாத் என்ற இஸ்லாமிய அமைப்புடன் தொடர்புடைய வலியுல்லா கானை காவல்துறையினர் கைது செய்தனர். காசியாபாத் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் 121 சாட்சியங்களை காவல்துறையினர் நிறுத்தினர். குற்றவாளிக்கு ஆதரவாக வாதாட வழக்கறிஞர்கள் ஒட்டுமொத்தமாக மறுத்துவிட்டனர். 16 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கு கடந்த 4ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது வலியுல்லா கானை குற்றவாளி என அறிவித்து தண்டனை விவரத்தை நீதிபதி ஒத்திவைத்தார். இந்நிலையில் முக்கிய குற்றவாளி வலியுல்லா கானுக்கு தூக்கு தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பு நேற்று வழங்கினார்.